ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஷோபிஸ் டைரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தான மார்னிங் ட்ரிங்க், டானிக்கு, ஜூஸ் என்ன வேணால் சொல்லலாம். நிஜமாகவே இது வந்து மிராக்கலாக ஒர்க் பண்ணும். நம்மளோட பாடியில் இருக்கிற எல்லா அசுத்தத்தையும் வெளியேற்றுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டானிக் தான் நாங்கள் வந்து ஒரு 3 months-ஆக எடுத்துகிட்டு இருந்தோம். பிஃபோர் கொரோனாக்கு முன்னையும் சரி, இப்போவும் அப்பப்போ எடுத்துக்கிறோம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நான் ஆல்ரெடி கொரோனா வீடியோலேயே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு 2 பேருக்காக நான் 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய நெல்லிக்காய். அப்புறம் ஒரு முழுசான எலுமிச்சப்பழம், 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, இது வந்து இளம் இஞ்சி, அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இளநீ, பச்சை இளநியாக இருந்தாலும் சரி, செவ்வெளநியாக இருந்தாலும் சரி. இதுதான் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். 5 பொருள் தான். சப்போஸ் இளநீ கிடைக்காத போது பனவெல்லத்தை தண்ணியில் கலந்துட்டு அதை நீங்கள் இந்த ஜூஸோட ஆட் பண்ணியும் இளநீக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். அதுவும் சேம் எஃபெக்ட் தான் கொடுக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. லெமன் வந்து தோல் கொட்டை அதோடு யூஸ் பண்ணிக்கணும். நெல்லிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு அதோட கொட்டைக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் இருக்கும், அதை இந்த மாதிரி உடச்சி அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாதுளை கொட்டை இருக்கும்ல, அந்த மாதிரி விதை இருக்கும், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலையை மிக்சியில் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பொருளெல்லாம் போட்டு அதுக்கு மேலே திரும்பவும் ஒரு லேயரை கருவேப்பிலை போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா சுற்றிக்கிட்டே இருக்கும், அரையாது. தண்ணி வந்து ஒரு 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை மட்டும்தான் எடுக்க போகிறோம். இந்த திப்பி நம்மளுக்கு தேவை கிடையாது. அதிகமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா இளநியோடு கலக்கும்போது உங்களுக்கு அந்த எந்த ஒரு டேஸ்ட்டும் தனியாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கான்சன்ட்ரேட்டடாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஜஸ்ட்டு எடுத்தேன், ஆனால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திக்கானதில் நீங்கள் இளநீ கலந்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் எல்லாமே தெரியும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நான் குடிக்க ஆரம்பித்து எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சு, அதுவும் கண்ட்ரோல் ஆச்சு. உடம்புக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து இளநியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இதான் மொத்தம் நான் அரைச்சி வச்சுருந்த ஜூஸு திக்காக இருக்கிறது. இதில் வந்து நான் இளநீ இப்போ கலக்க போகிறேன். இளநியே எடுத்துக்கோங்க, தண்ணி மட்டும் இருக்கும்ல அந்த மாதிரி. தேங்காய் பிடிச்சது வேண்டாம். ஸோ அதில் லைட்டாக அந்த வழுக்க இருந்தால் அதையும் இதிலையே ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த ஜூஸில் நிறைய விட்டமின் சி இருக்குது. இளநீ, இஞ்சி, கருவேப்பிலை, நெல்லிக்காய், லெமன் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட பேர் வந்து ஆரோ ஜூஸ். இது எங்கள் மாஸ்டர் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தானது, நம்மளை வந்து சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம். இது எப்படி எடுத்துக்கணுன்னா, எம்டி ஸ்டொமக்கில் நம்ம காலையில் சாப்பிடணும், வயிறெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிடணும். இதை குடிச்சிட்டு 20 minutes கழித்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஷோபிஸ் டைரி. டேக் கேர் அண்ட் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.